வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது தி கண்ணன் கிராக்கர்ஸ். இவங்க வந்து சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் சேல் பண்ணி நீங்கள் திருப்பூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட நட்ராஜ் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் திருப்பூரில் ரோட்டரி கிளப் மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேல் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் அஃபோர்டபுள் ரேஞ்சில் இந்த மாதிரி பட்டாசெல்லாம் வாங்கிக்கலாம். கம்பி மத்தாப்பு இதெல்லாம் இரநூறுபா வருதுங்க. இது வந்து 250 வருது. இப்போ தீபாவளிக்கு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கிற மத்தாப்பு இதுதான். குழந்தைங்க கையில் கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி சுற்றி சுற்றி வருங்க. ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி பீகாக்கு, அதில் படா பீகாக், ஸ்மால் பீகாக், இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் 300 இந்த மாதிரி வந்து மேலே போய் வெடிக்கிற வான வேடிக்கைகள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் 350, 250, 300 அந்த ரேஞ்சில் வந்து வருதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் டீட்டெயில் ஏதாவது தெரியாதவங்க ஸ்காலிங் போய்ட்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரக்ட் விசிட் மட்டும்தாங்க, ஆன்லைன் த்ரூவில் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. திருப்பூர் மக்கள்